ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டாப்பி என்னன்னு போயிடலாம். ஸ்ப்ளெண்டர் பேக் பிரேக் அடிக்கும்போது ஏதோ மெட்டலில் உரசுற மாதிரி நாய்ஸ் வரும். அந்த நாய்ஸ் என்னென்னு செக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நாய்ஸ் வந்ததுன்னா அதுக்கு இப்போது காமிக்கிற வீடியோவில் இருக்க மெத்தடு தாங்க. இந்த மெத்தடில் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பழைய மாடல் 2012, 13 இது வரைக்கும் மேனுஃபேக்சர் ஆகிருந்து ஒரு 2018 வரைக்குமே இருக்கிற எல்லா வண்டியும் பார்த்திங்கன்னா மழையில் நனைஞ்சால் மட்டும் அந்த ஈரத்துக்கு துருப்பு வண்டி இருக்கும். அதில் வந்துட்டு பிரேக் அடிக்கும்போது கீச்சுன்னு சவுண்டு வரும். அது பார்த்திங்கன்னா ஒரு 4-5 டைம்லேயும் பார்த்திங்கன்னா கிளியர் ஆகிரும். ஆனால் இப்போ வந்த சவுண்டு பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு டைம் வந்துருச்சுன்னா கண்டினியூஸாக அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டு போயிட்டே இருக்கும். பிரேக் மேலே லைட்டாக நீங்கள் மைல்டாக கால் வச்சா கூட வண்டி வைப்ரேஷன் ஆகும். வண்டி ஹேண்டில் பார்க்கே வைப்ரேஷன் ஆகும். அந்த மாதிரி நாய்ஸ் வரும். அதை எப்படி கிளியர் பண்ணுறதான்னு பார்க்க போகிறேன் இந்த வீடியோவில். அதுக்கு முன்னாடி இன்னொரு டீட்டெயில் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இந்த நாய்ஸ் வந்துட்டு நான் வண்டி எடுத்து ஒரு 2 மந்த்லேயே எனக்கு இந்த நாய்ஸ் வந்தது. அதுக்கு நான் ஸ்ப்ளெண்டர் சர்வீஸ்லேயே நான் 2-3 டைம் கம்ப்ளைண்ட் பண்ணி விட்டேன். அதுக்கு அவங்க பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறமும் 1 மந்தில் மறுபடியும் சவுண்டு வந்தது. அது என்னன்னு கடைசியாக நான் 2-3 டைம் நான் கம்ப்ளைண்ட் பண்ணி கேட்டு அவங்க வந்துட்டு கடைசியாக அந்த சர்வீஸ் எம்ப்ளாயி என்ன சொன்னார்னா, இது வந்துட்டு மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட், தலைவிலோட மெட்டலோட குவாலிட்டி சரியில்லை, அதனால் வந்துட்டு அந்த சவுண்டு வருதுன்னு சொல்லியிருக்காரு. மேபி அந்த இயரில் அந்த கம்பெனியில் மேனுஃபேக்சரிங் பண்ண அந்த டைமில் என்னென்ன வண்டியில் இந்த வீலில் போட்டிருந்தாங்களோ அது எல்லாத்துக்குமே இதே கம்ப்ளைண்ட் வரும். என் வண்டிக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்ததுன்னா அதுக்கு இதுதான் தீர்வுன்னு சொல்ல முடியாது. இன்னும் மறுபடியும் இதே ஒர்க்கை நம்ம திரும்ப பண்ணுற மாதிரி தான் இருக்கும். எப்படி பண்ணுறேன்னு வாங்க பார்க்கலாம். இந்த வீல் சவுண்டு, பிரேக் சவுண்டை நாய்ஸை கிளியர் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், முதல்ல வந்துட்டு பேக் வீலை கழட்டி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. வீடியோ பேக் வீலை எப்படி கழட்டுறோன்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ ஆக்சுவலாக வந்துட்டு உருவியாச்சு. பாலாவி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒன் சைடு பார்த்திங்கன்னா ட்ரம், அதாவது ரப்பர் இருக்கும், 4 பக்கம் ரப்பர் இருந்து அதுதான் சைனீஸ் ப்ராக்கெட்லேருந்து மூவிங் வீலை ரொட்டேட் பண்ணுறது. இன்னொரு சைடில் பார்த்திங்கன்னா இது பிரேக் ட்ரம்மும் இருக்கும். ஓகேங்களா, நம்மளது ட்ரம் பிரேக் தான் வரும் ஸ்ப்ளெண்டரில் பேக் சைடு எல்லாமே. இது பார்த்திங்கன்னா ஒரு சைடு வந்துட்டு நீங்கள் லைட்டாக நீங்கள் இழுத்தினாவே வந்துடும். சும்மா தான் இருக்கும், அது வந்து ஆக்சுவலாக தான் டைட்டாகி இருக்கும். இதில் இது வேறு எதுவும் கழட்ட தேவையில்லை, நீங்கள் சும்மா எடுத்து ரிமூவ் பண்ணிங்கன்னாவே வெளியே வந்துடும். ஒரு சைடில் பார்த்திங்கன்னா 4 பக்கம் 4 ரப்பர், அதாவது ஸ்டைன்ஸ் ப்ராக்கெட் இதில் தான் வந்துட்டு மூவ் ஆகும். ரப்பர் பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இது இல்லைன்னா கண்டிப்பாக வந்துட்டு ட்ரம், அதாவது வீல் சுற்றாது, ஷேக் இருக்கும், ஃபிட் ஆகாது. இதாங்க, இதான் பிரேக் ஷூ. பார்த்திங்கன்னா பிரேக் ஷூ நல்லா தான் இருக்குது. எனக்கு ஒரு 40% இருக்குது, இன்னும் நல்லா தான் இருக்குது. பிரேக் பிடிக்கும்போது அது வந்துட்டு விரிஞ்சு பார்த்திங்கன்னா பிரேக் ட்ரம்மும் வந்துட்டு இறுக்கி பிடிச்சிக்கும். இப்படி தான் வந்துட்டு அதோடய ப்ராசஸ்ஸு. ட்ரம் பிரேக்கோட ப்ராசஸ் இது தான். இதில் பார்த்திங்கன்னா
ட்ரம்மில் பார்த்தீங்கன்னா அந்த பிரேக் பிடிக்கணும், நல்லா பிடிக்கணுங்கிறதுனால அந்த வளவளப்பு தன்மை இருக்கக்கூடாதுங்கிறதுனால கீறி விட்டுருந்தாங்க. சர்வீஸ் பண்ணும்போது கீறி விட்டுருந்தாங்க. அதுவே இன்னும் தேயலை, அந்தளவுக்கு வந்துட்டு நல்லா தான் இருக்குது. அப்படி இருந்துமே அந்த மெட்டல் பார்த்திங்கன்னா சவுண்டு கொடுக்குது. ஆஃப்டர் இப்போ நான் கையை வச்சுட்ருக்கேன் இல்லைங்க பார்த்தீங்களா, இந்த மெட்டல்னால தான் நம்மளுக்கு வந்துட்டு இந்த நாய்ஸ் வருது. பிரேக் ஷூனால கிடையாது. அந்த மெட்டல் வந்துட்டு சரியான மெட்டலை மேனுஃபேக்சரிங் பண்ணல, வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கலாம், அந்த மெட்டலில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கலாம். பிரேக் ஷூ வந்துட்டு பார்த்திங்கன்னா இழுத்தினாவே வந்துடும், வெறும் ஸ்ப்ரிங்கில் தான் ஹோல்டாக இருக்கும். பாருங்க, பிரேக் ஷூ நல்லா தான் இருக்குது, நல்லா சொரப்பாக நல்லா தான் இருக்குது. அதோட பிரேக்கோட அந்த திக்னஸ் பாருங்கள், அந்த பேடோட திக்னஸ் பாருங்கள். சைடில் மட்டும் ஃபுல்லாக ஒரு 60% இருக்குது, சென்டரில் பார்த்திங்கன்னா ஒரு 35% இருக்குது. கண்டிப்பாக இது வந்து ஓடும். பார்த்திங்கன்னா ஒரு 3 மந்த்துக்காவது கண்டிப்பாக ரஃப் யூஸராக இருந்தால் பார்த்திங்கன்னா ஒரு 1 மந்த்தாவது ஓடும் கண்டிப்பாக. ஹில் ஸ்டேஷன்லாம் பார்த்திங்கன்னா 1 மந்த் ஓட்டலாம் அந்த வண்டி. ஆனால் அப்போ இருந்துமே சவுண்டு வருது. நான் வந்து பார்த்திங்கன்னா ஹீரோவில் வந்து பார்த்திங்கன்னா ஹீரோ ஒரிஜினலாக ஸ்பேரில் தான் வாங்கியிருக்கேன். அதேமாதிரி சின்னது, அதாவது ஓல்டு டைப்புக்கும் நியூ டைப்புக்கும் வித்தியாசம் இருக்கும். இந்த நியூ டைப்பு, அதனால் நியூ டைப் இது பார்த்திங்கன்னா பெருசாக இருக்கும். இது சின்னதாக இருக்கும் ஓல்டு டைப்பு, இது பெருசாக இருக்கும் நியூ டைப். சைஸ் வச்சு பார்த்துக்கோங்க, எடுத்து வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பிரேக்கோட பேடோட பாருங்கள், திக்னஸ் பாருங்கள், இது ஒரே ஈவனாக இருக்குது. இந்த கார் பழசு பார்த்திங்கன்னா சென்ட்ரலில் மட்டும் தேஞ்சிருக்கு. மற்றபடி பிரேக் பேடு வந்து பார்த்திங்கன்னா ட்ரம்மில் எங்கேயும் மோத கிடையாது, எங்கேயும் உரச கிடையாது. பிரேக் பேடும் ட்ரம்மும் பிரேக் அழுத்தும் போது பிடிக்கும்போது அந்த வர தேவையில்லாத நாய்ஸ், இந்த மெட்டல் கீறும்போது இந்த சரியில்லாத மெட்டல்ன்றதுனால அந்த நாய்ஸ் வருது. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, பிரேக் பேடை மாற்றி நம்ம வந்துட்டு க்ளீன் பண்ணி போட போகிறோம். க்ளீன் பண்ணி போட்டால் அந்த நாய்ஸ் வந்துட்டு டோட்டலாக வந்துட்டு இதாகி நாய்ஸ் வந்து கிளியர் ஆகிரும். அதேமாரி நான் இந்த வீடியோ எடுத்து இந்த பிரேக் பேட்லாம் தேஞ்சதுக்கப்புறம் எவ்வளோ நாள் இந்த சவுண்டு வராமல் இருக்குன்னு பார்த்துட்டு தான் உங்களுக்கு வீடியோ போட போகிறேன். அதாவது நம்ம இப்படி தான் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். மாற்றி ஃபிக்ஸ் பண்ண முடியாது. இந்த டைரெக்ஷனில் தான் ஒரு சைடு வந்துட்டு ஸ்ப்ரிங்கு ஹோல்டு பண்ணுற மாதிரி, இன்னொரு சைடில் பார்த்திங்கன்னா அந்த ராடு மாதிரி இருக்கும், அதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி ஃப்ரிங்கை மாட்டி தான் மாட்டணும். ஈஸியான மெத்தட் தான். நீங்கள் ஒரு டைம் பண்ணிங்கனாவே அது உங்களுக்கே தெரிஞ்சிடும் எவ்வளோ ஒர்க்கு எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அதேமாரி நம்ம வண்டியில் சில விஷயங்கள் நாம்ளே பண்ண முடியும். நம்மக்கிட்ட தேவையான டூல்ஸ் இருந்தால் மட்டும் போதும், கரெக்டான படி எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டால் போதும், நாம்ளே ஈஸியான வழியில் நாம்ளே பண்ணலாம். இந்த டைம்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருப்பேன், ஃபாஸ்ட் பண்ணியிருப்பேன். ஏன் பண்ணலன்னா, இது கொஞ்சம் பிரேக்கு சம்மந்தப்பட்டதுங்கிறதுனால சரி கொஞ்சம் அவங்க ரிலாக்ஸாக பார்த்தா தான் அவங்க தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக இது பண்ணி தானே ஆகணும். அதேமாரி ட்ரம்மு பார்த்திங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. உள்ளே நிறைய டஸ்ட்டு இருந்திருக்கும், பிரேக் உரசி பாருங்கள் எவ்வளோ கறியே இருந்திருக்குன்ட்டு, அந்தளவுக்கு ஹீட்டாக இருக்குது. அதேமாரி வீடியோ கொஞ்சம் சேக்காக தான் இருக்குங்க. நான் ஒரு கையில், அதுவும் ஆள் இல்லை எனக்கு கேமரா பிடிக்கிறதுக்கு. சில டைம்லாம் நானே ஒரே கையிலே பிடிச்சதுனால கட் பண்ணி வந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், இந்த ராடுக்கு தகுந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கிறது அந்த சைடு, இந்த பட்டையே பிரேக்கோட மூமெண்ட் கொடுக்கறது பார்த்திங்கன்னா ஃப்ளாட்டாக இருக்குது பார்த்திங்களா, அந்த சைடு வரணும். டைரெக்ஷன் பார்த்துக்கோங்க. இது கரெக்டாக பண்ணலைங்கன்னா ஸ்ப்ரிங் வந்துட்டு மறுபடியும் ரிலீஸ் ஆகிரும். இந்த இடம் மட்டும் கொஞ்சம் டஃப்பாக இருக்க மாதிரி இருக்கும், மற்றபடி எல்லாமே ஈஸி தான். பேடு போட்டாச்சு, லைட்டாக பிரேக் அழுத்துறோம் பாருங்கள், ஓப்பன் ஆகுது. ஓப்பன் ஆனோடனே ட்ரம்மு பிடிச்சி பிரேக் நின்றுடும். இதுதான் பிரேக்கோட ப்ராசஸ்ஸு. இப்போ பிரேக் பேடோட ஒர்க் முடிஞ்சுது. இப்போ வீலில் தான் நம்ம மீதி ஒர்க்லாம் பண்ண போகிறோம். இது ஒரு டைம் நல்லா தொடச்சி விட்டுருங்க, துணியில் தொடச்சிட்டு
தென் எமரி பேப்பர் இருக்கு இல்லைங்களா, அதாவது உப்பு காய்துன்னு சொல்லுவாங்க. இந்த எமரி பேப்பரை வச்சு ஒரு தேய்ச்சிருங்க. ஏன்னா அது வந்துட்டு கொஞ்சம் ரஃப்பானால் தான் பிரேக் வந்துட்டு நல்லா கப்புன்னு பிடிக்கும். அதே மாதிரி அந்த ஷைனிங் ஆயிடுச்சு, அதாவது நான் தொட்டு பார்த்தேன், அது ஃபீல் ஆச்சு எனக்கு. அந்த பிரேக் பிடிக்கும்போது ரொம்பவும் ஷைனிங் ஆயிடுச்சு. மேபி அதனால் கூட இருக்கலாம். மற்றபடி ஸ்டெப்போ மற்றபடி எந்த கிராச்சஸோ இதெல்லாம் ஆகலை. ஃபுல்லாக லைட்டாக, அதாவது ஃபுல்லாக தேய்க்கணும் இல்லை, சும்மா ரைட்டாக ரஃப் இருந்தால் போதும். தென் வந்துட்டு அந்த ஆசா பிளேடு அது மாதிரி ஏதோ இல்லை ஸ்க்ரூ ட்ரைவர் ஏதோ ஒன்று வச்சு அந்த இடத்துல கோடு மாதிரி லைட்டாக போட்டுருங்க. ஏன்னா நம்ம ரஃப்பாக தேய்ச்சா அது ஒரு செகண்டு, அதாவது ஒரு ஒரு 2 மீட்டர்லேயே பார்த்திங்கன்னா பிரேக் அடிக்கும்போது அது தேஞ்சிரும். இதுவே நம்ம கீறி விட்டோம்னா கண்டிப்பாக அது வந்து லைஃப் வரும். அந்த ரஃப்பாக இருக்கிறது அப்படி இருக்கும். தென் இந்த வீடியோ எடுத்து எனக்கு 2 மாதம் ஆகுது. இது பண்ணதுக்கப்புறம் எனக்கு பார்த்திங்கன்னா மறுபடியும் எனக்கு 2 மாதம் கழிச்சு மறுபடியும் சவுண்ட் வந்தது. மறுபடியும் ஒரு டைம் நான் கழட்டி இதேமாதிரி தேய்ச்சி போட்டேன். சும்மா லைட்டாக க்ளீன் பண்ணி மட்டும் போட்டேன். பேடு நல்லா தான் இருந்தது. இப்போ எனக்கு சவுண்டு வரல. இந்த சவுண்டு ரொம்ப ஹெவியாக வரதுனால தான் நான் கழட்டி க்ளீன் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. உங்களுக்கு நல்லா ஹெவியாக வந்ததுன்னா நீங்கள் கம்பல்சரி நீங்கள் கழட்டி க்ளீன் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. பேடை வந்து நான் மாற்றின பேடு தேயலை, பட் ஆனால் சவுண்டு மட்டும் வந்தது. எதனாலனா அந்த மெட்டீரியல்னால தான். அந்த ஹீரோ கம்பெனியோட ஸ்டாஃப் சொல்லிட்டார், எனக்கு தெளிவாகவே சொன்னார், இதோட மெட்டீரியல் தாங்க ப்ராப்ளம் அப்படின்ட்டு. அவ்வளோதாங்க. தொடச்சிட்டு நீங்கள் ட்ரம்மை எடுத்து போட்டு ஃபிட் பண்ணிட்டு மறுபடியும் இருந்த மாதிரி நீங்கள் ஃபிட் பண்ணிவிட்டு ப்ராப்பராக இருந்த மாதிரியே செட் பண்ணிடுங்க. இந்த டைப்பில் தான் வந்துட்டு இந்த நாய்ஸை கிளியர் பண்ண முடியும். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ.